ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு ஜெயின் அப்டேட்ஸ். இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஜிட்ஸ் ஆப். இந்த ஆப் வந்து வேர்ல்ட்லேயே இருக்கிறதுல ஒன் ஆஃப் த பெஸ்ட்டு ஆண்ட்ராய்டு வால்பேப்பர்ஸ், ரிங்டோன்ஸ், இமோஜி ஃபோட்டோஸ் எல்லா ஃபோட்டோஸும் டெவலப் பண்ணுற ஒரு ஃப்ரீயான ஒரு ஆப். இந்த ஆப்பில் இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸும் ரொம்ப கூலாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். நானே பல முறை ட்ரை பண்ணியிருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸை பார்த்து ரொம்ப அசந்து போயிருக்காங்க. இந்த அளவுக்கு குவாலிட்டியாகவும் ஹெச்டியாகவும் டிஃப்ரெண்ட்டாக ஃபோட்டோஸ் உங்களுக்கு எப்போ கிடைக்குதுன்னு கேட்பாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இருக்கிற ஃபோட்டோஸ் நீங்கள் வேறு எங்கேயும் பார்த்துருக்க முடியாது, ரொம்ப கூலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற ரிங்டோன்ஸ் ஐஃபோனு எல்லாத்துக்கும் செட் ஆகும். ஐஃபோன் மாடல்ஸ், OnePlus, ஓப்போ, விவோ, சாம்சங் இந்த மாதிரியான எல்லா ஃபோனுக்கும் இந்த ஆப் யூஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக கிடைக்குது.